காப்பர் சன் வாஸ்துப்படி வீட்டில் எங்கே வைக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது நிறைய வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த செப்பு சூரியன் மாட்டிருக்கு பார்த்திங்களா, அந்த செப்பு சூரியன் மாட்டம் இருக்கக்கூடிய இது வந்து வாஸ்து மிகவும் மங்களகரமான பொருளுங்க. கவனமாக வைக்கப்படணும். தாமிர சூரியன் வாஸ்து மகத்தான நேர்மறை ஆற்றலையும் செழிப்பையும் கொண்டு வருங்க. சில திசைகள் இருந்தாலும் அதை வேறு சில திசைகளில் வைக்கிறது எதிர்விளைவை ஏற்படுத்தும். செப்பு சூரியனை வாஸ்து சரியாக வைக்க உதவும். எப்போதுமே இந்த செப்பு சூரிய வாஸ்துவை கிழக்கு திசையில் கதவு இல்லைன்னா ஜன்னலில் வைக்க முயற்சி செய்யுங்க. அது மங்களகரமானதாக இருக்குங்க. வீட்டோட கிழக்கு திசையில் ஜன்னல் கதவுகள் இல்லைன்னா செப்பு சூரிய வாஸ்துவை சுவரில் வையுங்க. வீட்டின் பிரதான கதவு கிழக்கு திசையில் இருந்தால் வீட்டில் செல்வத்தையும் செழிப்பையும் இருக்க செப்பு சூரியன் வாஸ்து கதவுக்கு வெளியே வைக்கப்படணுங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே நுழையும் போது நேர்மறை வளர்ச்சிக்கு செப்பு சூரியன் வாஸ்து பாருங்க. உங்கள் தொழில் வியாபாரத்தில் வெற்றி பெற அலுவலகத்தில் கிழக்கு திசையில் செப்பு சூரியன் வாஸ்துவை வைக்கலாங்க. சரி, இந்த செப்பு சூரியன் வாஸ்து ஏன் வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாங்க. சூரியன் கிழக்கில் உதிக்கிறான். தினமும் காலையில் உதிக்கும் சூரியனை பிரார்த்தனை செய்தால் உங்கள் வாழ்க்கை மாற்றலாம் பலர் நம்புகிறாங்க. சூரியன் அத்தகைய சக்தி வாய்ந்த ஆற்றலையும் சக்தியையும் வழங்குது. சூரியனோட ஆசீர்வாதத்தை பெற்றா நீங்களும் உடல் ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் உங்களை மாற்றிக்கொள்ளலாம். சூரியன் கதிர்களை நேரடியாகவோ இல்லைன்னா உடல் ரீதியாகவோ பெற முடியாதவங்க நீங்களும் ஒருவராக இருந்தால் இந்த செப்பு சூரிய வாஸ்து மூலம் இந்த ஆற்றலின் பலன்களை நீங்கள் இன்னும் பெறலாங்க. இந்த செப்பு சூரியன் வாஸ்து பலன்களை சிறப்பாக பெற உங்கள் வீடு இல்லைன்னா பணியிடத்தில் கிழக்கு திசையில் செப்பு சூரியன் சின்னத்தை தொங்க விடுங்க. உங்களுக்கு அது ரொம்பவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நன்மையை செய்யுங்க.